ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தேருக்கு பெயர் பெற்ற ஒரு திருவாரூர், அந்த திருவாரூரில் தான் நான் பிரேம்குமார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். சேஃபாக இருங்க. வீடியோஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கால் பிஸி ஆகிட்டேன். ஸோ இனிமேல் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்லாக் கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்டர்லாக் கல்லில் வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா செங்கலில் கட்டும்போது பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, இன்டர்லாக் கல் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாகும் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி வீடு கட்டியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடு எப்படி கட்டியிருக்காங்க, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க, ரூம் சைஸு, ஹால் சைஸு எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுமாரி வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் நம்ம பிரேம் ஜெகன்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் தான் நான் வீடியோஸ் அடுத்தடுத்து பண்ணணுன்றதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கீப் சப்போர்ட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதை நம்ம பார்க்க போகிற வீடு. இது அந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் இன்டர்லாக் கல் மூலமாக கட்டுறாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இது மேற்கு பார்த்த வாசல். நிலை மற்றும் கதவு பார்த்திங்கன்னா டீக் வுட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, டபுள் டோரு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா 16/11. ஸோ நல்ல பெரிய ஹாலாக தான் இருக்குது. 16x11ன்றது. வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா சேஃப்டியோடு தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, மாஸ்க்கெல்லாம் போட்டு. வீடு மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட். வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இன்டர்லாக் கல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்லாக் கல் நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா நம்ம பட்ஜெட்டில் பண்ணுறவங்க இது கரெக்டாக நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இது பூஜை ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 4x4. பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கடப்பாக்கல் போட்டுருவாங்க சாமி படம்லாம் வைக்கிறதுக்காக. ஸோ இது பேக் டோரும் பார்த்திங்கன்னா டீக் வுட்டில் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுவும் 2 டோர் தான். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பெட்ரூம்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரெடிமேட் டோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் பெட்ரூம் சைஸ் 12/10. அதேமாரி ஜன்னலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஜன்னல் கதவுக்கு எல்லாமே. ஸோ இது பார்த்திங்கன்னா காமனாக ஷெல்ஃப் வந்துடும். இப்போ கடப்பாக்கலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்க வீடு. ஒரு 10 to 15 டேஸில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும், பெயிண்டிங்லாம் பண்ணி. ஸோ இது பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் சைஸ் 6x4. ஸோ இதில் அட்ராக்ஷனாக இருந்தது என்னென்னு பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் தான். பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டால்ஃபின்லாம் இருக்கிற மாதிரி நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது டிசைன் சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கீழே கூழாங்கல்லாம் இருக்கிற மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இன்ஜினியர் டீட்டெயில்ஸ்லாம் வீடியோட எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள். வீடு கட்டுற பிளானிங்க்கும் சரி, இன்டர்லாக் கல் மூலமாக கட்டணுன்னாலும் சரி, செங்கல் மூலமாக கட்டணுன்னாலும் சரி, இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க. இவங்க இப்போ பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இந்த சரௌண்டிங்ஸில் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 13/8. மேலே பார்த்திங்கன்னா பரணிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஸ்டோரேஜுக்கு எந்த வித ப்ராப்ளமும் இருக்காது, நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்லாக் கல் யூஸ் பண்ணுறது மூலமாக நமக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். பட்ஜெட்டில் பண்ணுறவங்களுக்கு எப்போதுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்டர்லாக் தெரியிற மாதிரி பண்ணுவாங்க, தெரியாத மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. பட்டி பார்த்து சிங்கிள் கோட், டபுள் கோட்லாம் பட்டி பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்தபடியாக இந்த வீட்டோட காமன் பாத்ரூம் பார்த்துடலாம்.
இங்கேயும் அதே மாதிரி தான் வால் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 11/4. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் தான் அட்ராக்ஷனாக இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாடர்ன் கிச்சன் மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 9/8. இப்போ கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடுவாங்க. இங்கேயும் ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா பரணி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஸில் வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேயும் செல்ஃப்லாம் வந்துடும். வீடு நல்லா வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இன்டர்லாக் கல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.